அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது தென் சென்னை மக்களவைத் தொகுதி. தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் சைதாப்பேட்டை, வேளச்சேரி, சோழிங்கநல்லூர், விருகம்பாக்கம், தியாகராய நகர், மயிலாப்பூர் போன்ற சென்னையின் முக்கிய பகுதிகள் வருகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. தென் சென்னையும் திமுகவின் கோட்டையாகவே இருந்து வந்தது. அதற்கு பிறகு 2 முறை அதிமுக ஆனது இங்கே வென்றிருக்கிறது, மற்ற முறை திமுக வென்றிருக்கிறது. 2009ஆம் ஆண்டு ஒரு முறை அதிமுக வெற்றி பெற்றது. 2009ஆம் ஆண்டு ஈழப்பிரச்சனை இருந்தது. அப்போது திமுகவானது தமிழ்நாட்டில் 28 தொகுதிகளில் வென்றிருந்தாலும் இங்கே தோல்வி பெற்றது. கோட்டை தொகுதியான தென் சென்னையில் தோல்வி பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. ஒருவேளை இலவசங்களையும் தாண்டி ஈழப்பிரச்சனை முக்கிய காரணமாக இருந்திருக்குமோ என்னவோ தெரியவில்லை. அதற்கடுத்தாக 2014ஆம் ஆண்டு அதிமுக 37 தொகுதிகளில் வெற்றி பெற்ற போது இங்கே அதிமுக வெற்றி பெற்றிருக்கிறது. தென் சென்னை பிஜேபிக்கு சார்பான தொகுதி என்றும் பார்க்கப்படுகிறது. பிஜேபிக்கு கொஞ்சம் வலுவான ஓட்டு வங்கி உள்ள தொகுதி என்றும் பார்க்கப்படுகிறது. 6ஆம் ஆண்டு ஜெயலலிதா எதிர்ப்புகளை வீசிய போது டிஆர் பாலு அவர்கள் 62% வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். திமுக வேட்பாளர் 23% வாக்குகளை பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். 3ஆம் இடத்தை அப்போது சுயேட்சையாக போட்டியிட்ட நடிகை ரேவதி அவர்கள் பெற்றிருக்கிறார். இவர்கள் சுமார் 5% வாக்குகளை பெற்றிருக்கிறார். அப்போது இடத்தை பிஜேபி வேட்பாளர் மைத்ரேயன் 4% வாக்குகளை பெற்றிருக்கிறார். இடத்தை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் 3.43% வாக்குகளுடன் பெற்றிருக்கிறார்கள். 6வது இடத்தை 1% வாக்குகளுடன் பாட்டாளி மக்கள் கட்சி பிடித்திருக்கிறது. 98ஆம் ஆண்டு தேர்தலில் திமுக கூட்டணி வெறும் 9 இடங்களில் வெற்றி பெற்றது. அதில் தென் சென்னையும் ஒன்று. இங்கே அவர்கள் 48% வாக்குகளை பிடித்திருக்கிறார்கள். வடசென்னையில் 50க்கும் மேற்பட்ட சதவீத வாக்குகளை பிடித்திருந்தாலும் அவர்கள் இங்கே 48% வாக்குகளை பிடித்திருக்கிறார்கள். அதிமுக கூட்டணியில் போட்டியிட்ட பிஜேபி ஆனது 46% வாக்குகளை பெற்று தோல்வியடைகிறது. ஜனா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் தோல்வியடைகிறார். அவர் பிஜேபியின் தலைவராகவும் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்படி பார்த்தால் சுமார் 20,000 வாக்குகள் வித்தியாசத்தில் பிஜேபி ஆனது இங்கே வெற்றியை பறிகொடுக்கிறது. அதிமுக பிஜேபி 2 இணையும் போது அவர்கள் ஓரளவு நல்ல வாக்கு சதவீதத்தை பெற்று வருகிறார்கள். காங்கிரஸ் தனித்து போட்டியிட்டு 5% வாக்குகளை இங்கே பெறுகிறது. தமாகவானது தமிழ் மாநில காங்கிரஸ் திமுக கூட்டணியில் இருந்தது. காங்கிரஸ் தனித்து போட்டியிட்டது. அவர்கள் 5% வாக்குகளை பெறுகிறார்கள். 96இல் சுமார் 62% வாக்குகளை பெற்றது. ஆட்சிக்கு வந்து 2 ஆண்டுகள் கழித்து அவர்கள் 48% வாக்குகளை பெறுகிறார்கள். 14% வாக்குகளை அவர்கள் 2 ஆண்டுகளில் தென் சென்னையில் இழந்திருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. 19ஆம் ஆண்டு டிஆர் பாலு அவர்கள் திமுக பிஜேபி கூட்டணியில் சுமார் 60% வாக்குகளை பெற்று வெற்றி பெறுகிறார் தென் சென்னையில். காங்கிரஸ் வேட்பாளர் தண்டாயுதபாணி சுமார் 34% வாக்குகளை பெறுகிறார். மாநில காங்கிரஸ் வேட்பாளர் முக்தா சீனிவாசன் 4% வாக்குகளை இங்கே பெறுகிறார். 2004ஆம் ஆண்டும் திமுக வேட்பாளர் டிஆர் பாலு அவர்கள் 60% வாக்குகளை பெறுகிறார். அதிமுக பிஜேபி கூட்டணியானது தோல்வி அடைகிறது. திமுக பிஜேபி கூட்டணியானது வெறும் 37% வாக்குகளை இங்கு பெறுகிறது. அப்போது மத்தியிலும் மாநிலத்திலும் பிஜேபி மற்றும் அதிமுக ஆகியவை கூட்டணியில் இருந்தன. அதிமுகவுக்கு எதிரான அலையும் தமிழ்நாட்டில் வீசியது. அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். 2009ஆம் ஆண்டு இங்கே அதிமுக வெற்றி பெறுகிறது. அதிமுக 42.38% வாக்குகளை இங்கு பெறுகிறது. திமுக வேட்பாளர் சி ராஜேந்திரன் வெற்றி பெறுகிறார். திமுகவின் சார்பில் டிஆர் பாலு இங்கு போட்டியிடாமல் ஸ்ரீபெரும்புதூருக்கு தொகுதி மாறி போட்டியிடுகிறார். பாரதி அவர்கள் 37.86% வாக்குகளை பெறுகிறார். 4.5% வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக தோல்வியடைகிறது. இங்கே தேமுதிகவானது 9% வாக்குகளை பெற்று பிரிக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. வேட்பாளர் எல் கணேசன் சுமார் 6% வாக்குகளை பெறுகிறார். பிஜேபிக்கு ஆதரவான தொகுதி என்று கூறப்பட்டாலும் தேமுதிகவானது பிஜேபியை விட சுமார் 3.5% வாக்குகள் அதிகம் பெற்றுள்ளது இந்த தேர்தலில் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதுவும் நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமர் வேட்பாளரை தேமுதிக அறிவிக்கவில்லை.
2014ஆம் ஆண்டு மீண்டும் இங்கே அதிமுகவானது வெற்றி பெறுகிறது. அதிமுக வேட்பாளர் ஜெயவர்தன் அவர்கள் சுமார் 41% வாக்குகளை பெற்று வெற்றி பெறுகிறார். வேட்பாளர் TKS இளங்கோவன் 28% வாக்குகளை பெற்று தோல்வியடைகிறார். இந்த தேர்தலில் ஜெயலலிதாவின் இலவசங்களுக்கு ஆதரவான அலை வீசியது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஜெயலலிதா 37 தொகுதிகளை வெற்றி பெற்றார். இடத்தை தேமுதிக பிஜேபி சார்பில் போட்டியிட்ட இல கணேசன் அவர்கள் பிடிக்கிறார். அவர் 24.57% வாக்குகளை பெறுகிறார். தனித்து போட்டியிட்டு 2.37% வாக்குகளை பெறுகிறார்கள். 2019ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் மோடி எதிர்ப்புகளை வீசியதால் அதிமுக மாநிலத்தில் ஆளுங்கட்சியாக இருந்ததாலும் இரட்டை எதிர்ப்புகளை வீசுகிறது. இப்போது திமுகவானது இங்கே மீண்டும் வெற்றி பெறுகிறது. திமுக வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியன் சுமார் 50.28% வாக்குகள் பெற்று வெற்றி பெறுகிறார். டாக்டர் ஜெயவர்தன் அதிமுக வேட்பாளர் 27% வாக்குகளை பெற்று தோல்வியடைகிறார். 2வது இடத்தை பிடிக்கிறார். நீதி மையம் 12.06% வாக்குகளை பெறுகிறது. இங்கு தேமுதிக தனித்து போட்டியிட்டு 9% வாக்குகளை பெற்றிருந்தார்கள். பிஜேபி தனித்து போட்டியிட்டு அதிகபட்சமாக 5.9% வாக்குகளை பெற்றிருந்தார்கள். ஆனால் மக்கள் நீதி மையம் 12% வாக்குகளை பெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மக்கள் நீதி மையம் 4.47% வாக்குகளை பெறுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. நோட்டாவானது 1.5% வாக்குகளை இங்கே பெறுகிறது. தொகுதியானது திமுகவின் கோட்டைகளில் ஒன்றாக கருதப்பட்டாலும் 2009 மற்றும் 14ஆம் ஆண்டு தேர்தலில் திமுக இந்த தொகுதியை இழந்திருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்போது கூட இந்த தொகுதி மழை வெள்ளத்தால் பெரும் மழைகள் பாதிக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதன் முடிவுகள் தேர்தலில் எதிரொலிக்குமா என்று பார்க்கலாம். திமுகவானது 36.33% வாக்குகளை பெற்று முந்துகிறது. அதாவது திமுக கூட்டணியானது முந்துகிறது. திமுக மட்டும் தனியாக இங்கே 22.83% வாக்குகளை, அதாவது சுமார் 23% வாக்குகளை பெறுகிறது. நாம் தமிழர் 9.83% வாக்குகளை பெற்று 3ஆம் இடம் பிடிக்கிறது. மன்னிக்கவும், நோட்டோ 11.5% வாக்குகளை பெற்று 3ஆம் இடம் பிடிக்கிறது. நாம் தமிழர் 9.83% வாக்குகளை பெற்று 4ஆம் இடம் பிடிக்கிறது. கடந்த தேர்தலில் நோட்டோவுக்கு 1.5% பேர் தான் வாக்களித்திருந்தார்கள். இந்த தேர்தலில் நோட்டோவுக்கு வாக்களித்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஒருவேளை இதுவரை முடிவு செய்யாதவர்கள் நோட்டோவிற்கு அளித்திருக்கலாம். இந்த வாக்குகளும் தேர்தலில் ஒரு முக்கியமான காரணியாக இருக்கப் போகிறது வெற்றி தோல்வியை நிர்ணயிப்பதில். பிஜேபி கட்சி 7.25% வாக்குகளை பெற்று 4ஆம் இடத்தை பிடிக்கிறது. தேமுதிகவானது 6.5% வாக்குகளை பெற்று 5ஆம் இடம் பிடிக்கிறது. தேமுதிகவானது குறிப்பிடத்தக்க அளவு வாக்குகளை 5லிருந்து 8% வரை வாக்குகளை எல்லா தொகுதிகளிலும் பெற்று வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அமமுகவுக்கு 4% பேரும், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 1.76% பேரும் வாக்களித்திருக்கிறார்கள். தேர்தல் வல்லுநர்கள் தென் சென்னையில் திமுகவிற்கு எதிர்ப்பு உள்ளது, தோற்பதற்கு வாய்ப்பு உள்ள தொகுதிகளில் ஒன்று என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் இங்கே கருத்து கணிப்பின்படி இங்கே திமுகவானது முந்துகிறது. ஆட்சி மோசம் என்று 39%, திமுக ஆட்சி நன்றாக இருப்பதாக 36.25% தெரிவித்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. என்று 33.33% பேர் தெரிவித்திருக்கிறார்கள். திமுக ஆட்சி மோசம் என்று தெரிவித்தவர்கள் நன்று என்று தெரிவித்தவர்களை விட 13% அதிகமாக இருப்பது திமுகவிற்கு மைனஸ் பாயிண்ட். அதே நேரத்தில் எதிர்க்கட்சிகளின் வாக்குகள் பிரிவது திமுகவிற்கு ப்ளஸ் பாயிண்ட். அதிமுக, தேமுதிக, பாமக ஆகிய கட்சிகள் கூட்டணி அமைத்தாலும் 31% வாக்குகளை பெறுகிறார்கள். ஆனால் திமுக கூட்டணி 36% வாக்குகளை பெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
தினகரன் கட்சிக்கு விழுந்த 4% வாக்குகள் மற்றும் நோட்டோவுக்கு விழுந்த 11% வாக்குகள், அப்படி பார்த்தால் 15% வாக்குகளில் சுமார் 7% வாக்குகளை அதிமுக கடைசி நேரத்தில் இழுத்தால் மட்டுமே அவர்களால் வெற்றி பெற முடியும். தற்போதைய நிலையில் தென் சென்னையில் திமுகவானது முந்துகிறது. அதிமுக சார்பில் ஜெயவர்தன் அவர்கள் எம்பி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டால் அது அவர் அறிமுகமான முகம் என்பதால் அதிமுகவிற்கு சாதகமாக இருக்கலாம். மற்றபடி வாக்கு சதவீத அடிப்படையில் தற்போது வரை திமுகவே முந்துகிறது. மழை வெள்ள பாதிப்புகள் எந்த அளவு எதிரொலிக்கும் என்பதை தேர்தல் முடிவுகளை பொறுத்தே நாம் அறிந்து கொள்ள முடியும். தென்சென்னை படித்தவர்கள், அரசு ஊழியர்கள், அதிக உயர் வருவாயை பெறுபவர்கள் நிறைந்த தொகுதியாகும். எனவே இங்கு நோட்டாவுக்கும் அதிகமாக வாக்குகள் பதிவாகியிருக்கின்றன. கடந்த முறை 1.5% தான் வாக்குகள் பதிவாகியிருக்கின்றன. இந்த முறை அதிக வாக்குகள் பதிவாகியிருக்கின்றன. அவர்கள் மனம் மாறி ஏதாவது ஒரு கட்சிக்கு வாக்களித்தால் அதுவும் இந்த தேர்தலில் முக்கிய பங்கு வகிக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.